නමුත් මහින්ද චින්තන වැඩපිළිවෙල යටතේ විශේෂයෙන්ම ආපදා කළමනාකරණ ක්ෂේත්‍රයට නවෝදයක් මහා ජාතක තිබීම සොම්නසට කාරණයක්. இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் அனைத்து விதத்திலும் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்துள்ளது. යාපනය තේදුරුතුඩුව ප්‍රාදේශීය இப்பொழுது வெள்ளை நிற பலூன்கள் இந்த தினத்தை முன்னிட்டு ஏனைய அமைச்சர்களும் இங்கே இந்த யாழ் வீரசிங்கத்துக்குள் இருக்கிற இப்பொழுது கௌரவ அமைச்சர் டாக்டர் தேவானந்த் அவர்கள் பிரதம மந்திரி டி.எம். ஜாரட் அவர்களுக்கு மாலையிட்டு வரவேற்பதையும் யாழ் வீரசிங்கம் மண்டபத்துக்குள் இவர்கள் இனிதே வரவேற்கிறார். Honorable Minister of Traditional Industries and Small Enterprise Development, K.N. Douglas Devananda. Honorable Deputy Minister of Disaster Management, Dulip Vijaysekhar.